சில குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான வெல்கம்ப்பா நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ ஆஃபீஸ்னோட தான் வந்திருக்கேன்ப்பா பாருங்கள். ஸ்கூல் லீவ் டிசம்பர் 1 தேதி சென்னையில் பள்ளிகளுக்கு விடுமுறையாக வெதர்மேன் சொன்ன தகவல். சென்னை மட்டும் கிடையாதுப்பா, பல மாவட்டங்கள் இருக்குது. ஓகேவா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இது மாதிரி ஏகப்பட்ட மாவட்டங்கள் இருக்குது. வரிசையாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் இருக்க மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தை மலைன்னு சொல்லி இந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணிடுங்க. அந்த நம்மளுடைய சேனல் இன்னமும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்கப்பா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ் மட்டும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப்லையும் இன்ஸ்டாலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, அப்படியே நீங்கள் இருக்க மாவட்டத்தில் மழை பெய்கிற மாவட்டங்களில் கமெண்ட் பண்ணிடுங்க, மழை நிலவரம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா, ஸோ பாருங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் வரும் டிசம்பர் 1 தேதி பள்ளிகளுக்கு விடுமுறையா என்ற கேள்விக்கு நம்முடைய வெதர்மேன் பண்ண பதில் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது குறித்து அவர் பதிலில் கூறப்படுவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் மழையானது இன்றும் நாளையும் தொடங்கும். பள்ளி மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த மழையானது டிசம்பர் 1 வரை நீடிச்சா கண்டிப்பாக உங்களுக்கு நாளைய தினமானது பள்ளிகளுக்கு விடுமுறை இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய வெதர்மேன் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, இது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் 150 கிமி மேல் மழை பதிவானாலும் பள்ளிகளுக்கு டிசம்பர் 1 தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை வரும் என்று சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ இருக்கிறபடி பார்த்தீங்கன்னா 140 150 தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரி வேகத்தில் காற்று வீசினால் பள்ளிகளுக்கு டெஃபினட்டாக லீவ் வரும்னு சொல்லி நம்முடைய வெதர்மேனே சொல்லிட்டாருப்பா ஆஃபீஸில். ஓகேங்களா, இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை மட்டும் கிடையாது. ஓகேவா, ஸோ திட்வா புயலால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மாவட்டங்களில் விடுமுறை வரப்போகுது. ஓகேங்களா, ஸோ இங்கே பாருங்கள், ஸோ திட்வா புயலை கடற்கரைக்கு வந்ததும் அங்கே மேலும் வளப்பெற முயற்சிக்கும். ஓகேங்களா, ஸோ இப்போது இன்றைய தினம் நாகை, திருவள்ளூர், தஞ்சாவூர், காரைக்கால், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் அதி கனமழை பொழியும். ஓகேங்களா, ஸோ மிக கனமழைக்கான எச்சரிக்கையை வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஸோ திட்வா புயல் சற்று மேல் நோக்கி நகர்ந்தும் ஸோ கடலூர், புதுவை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், நாமக்கல் ஆகிய பகுதிகளிலும் மழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா, கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு இங்கேயே உங்களுக்கு ஏகப்பட்ட மாவட்டங்கள் வந்துருச்சு. இது லிஸ்ட் ஆகாத மாவட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ சிவகங்கை, கள்ளக்குறிச்சி, கடலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கன்னியாகுமரி, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, ஸோ கரூர், வேலூர், விழுப்புரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட மாவட்டங்கள் இருக்குது. ஓகேங்களா, ஸோ பாருங்கள், திட்வா புயல் இலங்கை மற்றும் அதனை ஒட்டி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காரைக்காலில் இருந்து தென்கிழக்கே 120 கிமி தொலைவிலும், புதுவையில் இருந்து தென்கிழக்கை 130 கிமி தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கே 130 கிமி தொலைவிலும் தற்போது மையம் கொண்டுள்ளது. ஓகேங்களா, ஸோ இந்த புயலானது எப்போ வேணால் வலுப்பெறலாம். ஸோ உங்களுக்கு நமக்கு வேணால் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 2-3 நாளைக்கு உங்களுக்கு கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இந்த நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஸோ கண்டிப்பாக நாளை தினமானது திங்கட்கிழமை பள்ளிகளுக்கு, கல்லூரிகளுக்கு ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு வரிசையாக உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ் வந்துட்டே இருக்குப்பா. ஆஃபீஸில் அனௌன்ஸ்மெண்ட் வர நம்மளுடைய சேனலுக்கு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்டேட் பண்ண எந்தெந்த மாடல் லீவ் அனௌன்ஸ் வருதுன்னு சொல்லி நைட்டுக்குள்ளே மேக்ஸிமம் அப்டேட் பண்ணிடுவாங்கப்பா. ஸோ நைட்டு நான் ஷார்ப்பாக அப்டேட் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா, தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணால் போதும். நம்மளுடைய சேனல் வந்து எல்லா அப்டேட்ஸும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா, தற்போது கிடைக்கப்பட்ட தகவல்படி எல்லாம் கொடுத்துட்டவங்களுக்கு இது வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லீவ் விட்டுட்டாங்கப்பா. சந்தோஷமாக இருங்க. நாகப்பட்டினம் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டே சொல்ல மறந்துட்டப்பா, நாகப்பட்டினம் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி லீவ் விட்டாங்க, உள்ளூர் விட்ட மாதிரி விட்டாங்க. ஓகேவா, அந்த நியூஸ் பேப்பர் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ உள்ளூர் வழியாக விட்டுருக்காங்கப்பா, அது என்னன்னு சரியாக தெரியல, நான் ஆட் பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்த மாவட்டங்கள் லீவ் சொல்லி வர நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேவா, ஸோ தட்ஸ் இட் ஃபார் டுடேப்பா. ஸோ இன்னைக்கு ஈவினிங் வழியில் மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஓகேவா, ஓகே சில குட்டீஸ், பாய் ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.